ஹாய் ஸ்குவாட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நான் சூப்பராக இருக்கேன். ரீசெண்டாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கோம், நம்ம ஒரு கோயில் புறாவை பிடிச்சோன்னு. அதாவது நம்ம கேஜில் வந்துருந்தது. அது கண்ணம் இருந்ததுனால அது அப்படியே இருந்தது. சரி, நம்ம அதை ஒரே வாரத்தில் எப்படி க்யூர் பண்ணணுன்னு மட்டும் பாருங்கள். அதோட நெக்ஸ்ட் அப்டேட் பாருங்கள், எவ்வளோ கிளியர் ஆகிடுச்சின்னு. இதுக்கு நான் எப்பயும் போல் மெடிசன் கொடுத்துன்னு இருந்தேன் ரீசெண்டாக. சரி, ஓகே, இது ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு. விங்ஸும் நல்லா இருந்தது. சரி, இது கொண்டு போய் விட்டுடலாம், பறக்க விட்டுடலான்ட்டு நாமளும் நம்ம டீம் பசங்களும் கிளம்பிட்டோம். சரி, நாம் விட்டா சும்மா இருக்காது, நம்ம பையன் சின்ன பையன்ட்ட ஒருத்தன்ட்ட கொடுத்து பறக்க விட்றா அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் மாரி கையில் கொடுத்து பறக்க விட்றான்னு பேசின்னு இருந்தோம். அவனும் பிடிக்கிறதுக்கு பயந்துன்னு இருந்தான். இல்லைண்ணா, இதை கொடுங்கண்ணா, நான் வீட்டில் வளர்க்குறேன்னு சொன்னான். இல்லைடா, அவங்க வீட்டில் எதாவது சொல்லுவாங்கடா, நீ பறக்க விட்டுறா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பறக்க விட்றோன்னே விட்டான். அதிலே ஒரு அல்டிமேட்டான ட்விஸ்ட் என்னன்னா, விட்டோன்னே நம்ம வீட்டு பக்கம் போயிட்டு கரெக்டாக உட்காந்துச்சுங்க. இப்போ அந்த புறா நம்ம வீட்டில் தான்